ஹாய் மக்களே, இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பழைய தையல் மிஷின். இத பார்க்கவே பழசா பரிதாபமா இருக்கு. ஆனா அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம சன் தையல் மிஷின் சர்வீஸ் சென்டர்ல கொடுத்தீங்கன்னா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சூப்பரா சர்வீஸ் பண்ணி தந்திடுவோம். உங்க மிஷின் இதை விட பழசா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம புதுசாக்கி தைக்க வச்சிடுவோம். சன் தையல் மிஷின் ஷோரூம் திருச்சி, கும்பகோணம், மதுரை, வேலூர், சேலம். அனைத்து விதமான தையல் மிஷின்களும் அதுக்கு தேவையான மோட்டர் மற்றும் உபரி பாகங்கள் நம்மள்ட்ட கிடைக்கும். நம்மள்ட்ட சர்வீஸ் சென்டர் இருக்கிறனால உங்களுடைய தையல் மிஷின்ல எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நாங்கள் நீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். தையல் மிஷின் வாங்க நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமுக்கு வாங்க.